ஹலோ கைஸ், சைனா அவங்க மிலிட்ரி கப்பலை யூஸ் பண்ணி பிலிப்பைன்ஸோட 2 சப்ளை போட்ஸை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்படி அட்டாக் பண்ண அவங்க யூஸ் பண்ண வெப்பன் வாட்டர் கன். வாட்டரை ஹை ப்ரெஷரில் அந்த போட்ஸ் மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது எங்கே நடந்ததுன்னா சவுத் சைனா சி. இந்த பிரச்சனை ஒரு டைம் நடக்கல, பல டைம் இந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த சவுத் சைனா சீல சைனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் என்ன பிரச்சனைங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எதனால சைனா பிலிப்பைன்ஸ் அட்டாக் பண்ணுறாங்கன்னா இந்த சவுத் சைனா சீல டாமினன்ஸ்க்காக தான். சைனா இந்த சவுத் சைனா சீல மேக்ஸிமம் ஏரியா அவங்களுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிலிப்பைன்ஸ் இந்த இடத்துல கொஞ்சம் அவங்களுதுன்னு மென்ஷன் பண்ணுறாங்க. சவுத் சைனா சீயை தைவான், வியட்நாம், சைனா, பிலிப்பைன்ஸ் இப்படி ஒரு 6 கண்ட்ரி ஷேர் பண்ணுறாங்க. இதில் ரெகுலராகவே பிரச்சனை இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளாகவே சைனாவோட ஆதிக்கம் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் சைனா இந்த இடத்த டாமினேட் பண்ண இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்கன்னா, வேர்ல்டில் 3/1 ட்ரேட் இந்த சீ ரூட் வழியாக தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட $200 பில்லியன் ட்ரேடும் இந்த சீ ரூட் வழியாக தான் நடக்குது. உலகத்தில் இருக்கிற மொத்த மீன் பிடிக்கிற படகுகள் எடுத்துக்கிட்டோம்னா அதில் பாதி இந்த இடத்துல தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. கொஞ்ச நாளாகவே சைனா பிலிப்பைன்ஸோட நிறைய போட்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு டைம் மிலிட்ரி கிரேட் லேசர்ஸ் யூஸ் பண்ணி கூட அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த டைம் பண்ணுறப்ப தண்ணியை வச்சு மட்டும் அட்டாக் பண்ணாமல் அவங்க கப்பலை டைரெக்டாக கொண்டாந்து பிலிப்பைன்ஸ் போட் மேலே மோதியிருக்காங்க. இது லிட்ரலாக பிலிப்பைன்ஸை சைனா புல்லிங் பண்ணுற மாதிரி இருக்குது. இத்தனையும் பண்ணிட்டு கடைசியாக பிலிப்பைன்ஸோட போட்டு தான் சைனாவோட போட் மேலே வந்து மோதிடுச்சுன்ட்டு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற கண்ட்ரி கம்பேர் பண்ணுறத விட பிலிப்பைன்ஸோட போட் மேலே தான் அதிக தாக்குதல் நடக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, பிலிப்பைன்ஸ் கரையிலிருந்து கொஞ்சம் தூரம் உள்ள ஒரு தீவு பக்கத்தில் பிலிப்பைன்ஸோட மிலிட்ரி கப்பல் தரையொதுங்கி இருக்கு. அந்த கப்பலை இன்னி வரையுமே பிலிப்பைன்ஸ் ஒரு மிலிட்ரி பேஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன் கரையொதுங்கின கப்பலை இன்னும் யூஸ் பண்ணுறாங்கன்னா, எல்லாம் ஒரு பயனால தான். சப்போஸ் அந்த கப்பலையும் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு எவிடன்ஸே இருக்காதுல்ல. சைனா இன்னும் கொஞ்சம் வந்து இதுவரையும் அவங்க இடம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இப்போ அந்த பேஸில் வேலை செய்கிறவங்களுக்கு ஃபுட் எடுத்துகிட்டு போகிற ஒரு கப்பலையுமே சைனா அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் பிலிப்பைன்ஸ் பண்ணுறதுனால பிலிப்பைன்ஸை மிரட்டுறதுக்காகவே ஒரு 400 போர் கப்பலை சைனா இறக்கியிருக்காங்க இந்த சவுத் சைனா சீல. இது மட்டும் பத்தாதுன்ட்டு நிறைய ஆர்டிஃபிஷியல் ஐலாண்டையும் இந்த சீல கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி கிரியேட் பண்ணிட்டா அதை சுற்றி இருக்கிற இடமும் சைனாதுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ வரையும் பிலிப்பைன்ஸ் எந்த ஒரு கவுண்டர் அட்டாக்கும் பண்ணலை. ஆனால் அப்படியே இருந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தனை முடிஞ்ச அளவு கார்னர் பண்ணால் அவன் திருப்பி என்ன பண்ணுவான், அடிக்க தான் செய்வான். சப்போஸ் அப்படி சைனாக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் வார் வந்துருச்சுன்னா சவுத் சைனா சீல நடக்கிற எல்லா ட்ரேடும் ஸ்டாப் ஆயிரும். அப்படிங்கிறப்ப அந்த ட்ரேட் பண்ணுற கப்பல்லாம் இங்கே கீழே ஆஸ்திரேலியா கிட்ட வந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் அதிகமாயிடும். அப்படி அதிகமான டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் யார் தலையில் வந்து விழுவோம், நம்ம தலையில தான். இப்போ இருக்கிற விலைவாசியோட இன்னும் விலைவாசி ஏறிடும், இன்ஃப்ளேஷன் ஏறிடும். அவ்வளோதான். இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தாட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. திரும்ப உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.